நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்கே தெரியலையே. யானை ஒரு தடவை தொட்டுக்கலாமா? ஒரு தடவை தொட்டு பார்த்துக்கிட்டு வச்சுட்டா டைமே ஒரே ஒரு தடவை தொட்டு பார்த்து கட்டுமா? வாங்க லைட்டா தொட்டு கூட கம்பெனி கொடுங்க, பயமா இருக்குல்ல. ஒரு தடவை தொட்டு பார்த்துக்கிறோம். அது என்ன ஆறாம் அமைக்க பார்க்க சேட்டா யானை தொட்டுக்கிட்டுமா? அப்படியா? யானை எவ்வளோ? யானை யானையா? யானை வந்து கொஞ்சம் பைசா இங்கிட்டு வரும், இங்கிட்டு வரும். கொஞ்சம் பைசானா 2 ரூபாயா? 2 கடை டைம் 5 ரூபா தலை கடல மிட்டாய் 2 ரூபான்னு இருக்கீங்க. சேட்டா இது எப்படி சேட்டா நீங்களா பல்லு விளக்கு விடுவீங்க? பல்லு விளக்கு விடுறது அந்த பிரஷ் எவ்வளோ பெருசு வரும்? இதா பிரஷ் நீங்களா விளக்கி விடுவீங்க? கணமா அவ்வளோக்கு சேட்டா எவ்வளோ சேட்டா யானை? யானைக்கு வந்து ஒரு 1.5 கோடி ரூபாய். எவ்வளவு? 1.5 கோடியா? 1.5 கோடியா? என்ன கோடி? 1 கோடி நீ பார்த்த? ஆமாப்பா 1 கோடி. இந்த இத்து போன துணி காய போடுற கோடியா? சொல்லுங்க தல வாங்குறதுக்கு யானைய தல வாங்கிட்டு போறோம், ஊருக்கு போகணும். சொல்லுங்க இந்த விக்கி எவ்வளோ? விக்கி எவ்வளோ தல? விக்கெல்லாம் வேற எவ்வளோ வச்சிருக்காரு? விக்கி எவ்வளோ தல? ஒரிஜினலா? எத்தனை சவுறு முடிய பார்த்து போனாங்க? யானைக்கு தெரியுமா பேசுறதெல்லாம்? என்ன லாங்குவேஜ்? அது வந்து மலையாளம். மலையாளமா? யானைக்கு மலையாளம் தெரியுமா? மலையாளம் தெரியுமா யானைக்கு? ஆனா எங்களுக்கு தெரியாது. எனக்கு இங்கிலீஷ் யாரும் கற்றுக் கொடுக்கலடா. உங்களுக்கு தமிழ் தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சம். ஆனா எங்களுக்கு மலையாளம் தெரியாது. யானைக்கு தமிழ் தெரியுமா? யானைக்கு எனக்கு தமிழ் தெரியுமா? எனக்கு தமிழ் தெரியாது. எந்த ஸ்கூல்ல படிச்சானா? எந்த ஸ்கூல்ல படிச்சானா? டிகிரி வாங்கியிருக்கா? டிகிரி வாங்கியிருக்கா? எப்படி கேட்டா வாங்கியிருக்கடா. என்ன டிகிரி? அதான் ஃபுட் இன்ஸ்பெக்டர். ஃபுட் இன்ஸ்பெக்டரா? அந்த டிகிரி. எனி டைம் சாப்பாடு தூக்கம். சைனீஸ் தெரியுமா? குன்ஃபு தெரியும். குன்ஃபுவா? இந்த பாஷை தெரியுமா? பாகுபலில பேசுவாங்கல்ல நிம்டா, அந்த பாஷை. நிம்டா டோஸ்ரஸ் டெல் மீ ஹர் தபுஷ் கிராக் ஒய்க் நிம் பொம்லா மோஹினோசுகு தெரியுமா சேட்டா? நிம்டா நிம்டா தெரியுடா. தெரியுமா தெரியாதா? தெரியுடா. தெரியும். எங்க பேசி பாருங்க, நிமிஷம் பேசி பாருங்க, திருப்பி பேசணும் பாப்போம். யானை ரைட்டா பேசி பாருங்க. யானை என்ன பண்ண போகுது? சொன்ன போதும் யானை என்ன பண்ண போகுது? யானை சாப்பிட எடுக்க போறோட. என்னது சாப்பிட? சாம்பிராணி பேச போறா. சாம்பிராணி என்ன சேட்டா பண்ண போகுது? இது வந்து மட்டை எடுத்து சாப்பிட போற. அப்படவே யானை மட்டை எடுத்து சாப்பிடுவோம். சோறு வீட்டில் வைக்க மாட்டீங்களா பாவத்துக்கு? 2 பரோட்டா கரெக்டாக வாங்கி கொடுக்க வேண்டியதானே. சிக்கன் பிரியாணி வந்துட்டுன்ற. சிக்கன் பிரியாணியா? நாங்கள் வாங்கி கொடுத்தா சாப்பிடுமா? சரி யானை எவ்வளோன்னு சொல்லுங்க, பார்த்து குறைச்சி போட்டு விடுங்க வாங்கிட்டு போகிறதுக்கு. ஐயாரு அது என் ஃப்ரெண்டு. உங்கள் யானைக்கு ஃப்ரெண்டு நினைச்சேன் நான் கூட. சரி எவ்வளோன்னு சொல்லுங்க வாங்கிட்டு போவோம். யானை வாங்கினா நீங்களும் கூட வந்துடுவீங்களா? யானை வாங்கினா நின்று பேசுவோம். இங்கிட்டு வாங்க, எங்கிருந்து பேசுவோம். தூக்கி கொடுங்க சேட்டா. அவன் ஒரு ஆளா தூக்கிட்டு இருக்கு. என்ன
ஹெல்ப் பண்ணணுமா இப்படி யானைக்கு யானைக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன். சேடா தொட்டுக்கிட்டு போட்டேன்னு என்ன தொடர்ந்தா சேடா